Good morning, dears. A big hugs to all of you, குட்டீஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு பேர்ட். ஓகே, ஸோ இது வந்து ஒரு பேர்ட், அம்மா பேர்ட் வந்து குட்டி பாப்பா பேர்ட் நெஸ்ட்குள்ளேருந்து தலையை காமிச்சு வெளியில் பார்க்கறது. அதை இட்ஸ் ஜஸ்ட் அடோரிங் இட்ஸ் சைல்டு. அது மாதிரி ஒரு டெபிக்ஷன் இது. இது வந்து லைன் ட்ராயிங். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே பிரியாஸ் டைம் வித் கிட்ஸ் ஃபேஸ்புக் பேஜில் வந்து இமேஜஸாக அப்லோட் ஆகிருக்கும். அங்கே போய் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்தோ இல்லை உங்கள் நோட் புக்கில் அப்படியே பார்த்து வரைஞ்சோ கலரிங் பண்ணி நீங்கள் ஆண்டிக்கு அனுப்பலாம். இட்ஸ் அ ப்ளஷர் டு ஹோஸ்ட் ஆல் யுவர் க்ரியேட்டிவிட்டி இன் டு பிரியாஸ் டைம் வித் கிட்ஸ் சேனல் அண்ட் ஆல்சோ த ஃபேஸ்புக் பேஜ். நீங்கள் வந்து எனக்கு அனுப்ப வேண்டிய இமெயில் முகவரி mothersevents@gmail.com. வரிசையாக பார்த்துட்டே வரலாமா? இது பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான். 2 பேரட்ஸ் வந்து பார்த்துக்கிற மாதிரி இது ஒன்று. அப்புறம் லைட்டாக ஃப்ளவர்ஸ்க்கு வரலாம். இது டியூலிப். இது நீங்கள் அது நல்ல டார்க் பிங்க் இல்லைனா வந்து நல்ல ப்ளசண்ட் எல்லோ வித் க்ரீன், பிங்க் வித் க்ரீன், டார்க் ரெட் வித் க்ரீன், பர்பிள் வித் க்ரீன், அது மாதிரி கலரிங் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கலரிங் பண்ண வீடியோ அப்புறமா போடுவேன், ஏன்னா அப்புறம் நீங்கள்லாம் ட்ரை பண்ண மாட்டீங்கல்ல, அதனால தான். அஃப்கோர்ஸ் இது வந்து ஒன் ஆஃப் அந்த சென்டட் ஜாஸ்மின்ஸ்னு சொல்லுவாங்கள்ல, டபுள் ரோஸ், டியூப் ரோஸ் டபுள்னு வாங்க. ஃப்ளாரிஸ்ட்டுக்கெல்லாம் தெரியும், ஃப்ளாரிஸ்ட் டியூப் ரோஸ்னு சொல்லுவோம் நாங்கள். அது சென்டட் உள்ளது. அதோட ஒரு க்ரீப்பர் மாதிரி போட்டிருக்கிறேன்னா இந்த இடத்துல அந்த அந்த பஞ்ச் அப்படியே. ஸோ இது க்ரீன் கலர் பண்ணலாம் லீவ்ஸு, இது ஒயிட்டு. இதெல்லாம் நான் கலர் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு வீடியோ போடுவேன். நீங்கள் வந்து கலர் பண்ணி பார்க்கறதுக்காக வேண்டி நான் அப்படியே கொடுக்குறேன். இப்போ அப்படியே ஒரு டெய்ஸி கொத்து ஒன்று பார்க்கலாமா? இது வந்து ஒயிட், இந்த பெட்டல்ஸ்க்கு வந்து கலர் பண்ணுங்கள். சென்டரில் இருக்கிறதுக்கு வந்து எல்லோ கலர் பண்ணிங்கன்னா ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். உங்கள் க்ரியேட்டிவிட்டியை வந்து நீங்கள் அன்லிமிட்டடாக எடுத்துன்னு போகலாம். பெயிண்ட் பண்ணுறவங்க வந்து எல்லோவை வந்து டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் உள்ளே கொடுத்துட்டு மேலே லைட்டாக தின் ஸ்லைஸ் ஆஃப் டாட்ஸ் ஒயிட் கொடுத்து வெளியில் நல்லா திக் க்ரீமி ஒயிட் கொடுத்து அதில் வந்து பெட்டல்ஸை வந்து நல்லா எம்பாலிஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நான் வந்து ஒன் ஆஃப் த கம்பெனிக்கு வந்து நான் வந்து மெட்டலில் பண்ணி கொடுத்துருக்குறேன். வாட் இஸ் தட் கால், அலுமினியம் டின்ட்டிங். அது பேர் மறந்து போயிடுது அந்த ஆர்ட்டுக்கு. அது ரொம்ப நாள் மஸ்கட்டில் முன்னாடி கற்றுண்டது. ஸோ அது மாதிரி நீங்கள் க்ரியேட்டிவிட்டி என்ன வேணால் பண்ணலாம். இதுவும் அதே மாதிரி ஒரு ஃப்ளார் தான் இது. இது ஒரு டார்க் ஆரஞ்ச் இல்லைனா லெமன் எல்லோ இல்லைனா வந்து டார்க் வைலட், ரெட், அது மாதிரி கொடுத்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் க்ரீன்ஸ் கொடுத்து பாருங்கள். லீவ்ஸ்க்கு வந்து எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது எல்லாமே நம்ம பார்க்கலாம் ஃப்யூச்சரில். ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த மாலை பொழுது அருமையானதாக இந்த நாள் அமையறதுக்கு நான் வந்து பேர்ட்ஸோட குட் மார்னிங் சொல்லிவிட்டு பூங்கொத்தால் டெக்கரேட் பண்ணியிருக்கிறேன். வாங்க ஒன்றா பார்க்கலாம். ஸோ இது அம்மா பேர்ட் வித் பாப்பா பேர்ட். இது வந்து லவ் பேர்ட்ஸ், உங்களுக்கு பேரட்ஸு. தென் இது வந்து டியூலிப்ஸு, டியூலிப் ரதர். இது வந்து சென்டட் டியூப் ரோஸ் டபுள். ஒயிட் கொடுத்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஐவரி ஒயிட்னு பெயிண்டில் ஒரு கலர் வரும். தட் வில் பி கிளாஸ் ஃபார் திஸ். இதுதான் வந்து உங்களுக்கு டெய்ஸீஸ் ஃபார் அ கிரேட் மார்னிங். இது வந்து அ ப்ளசண்ட் ஈவினிங்க்கு ஒரு பியூட்டிஃபுல் மெரிகோல்ட் ஃப்ளவர். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு பிரியாஸ் டைம் வித் கிட்ஸ் யூடியூப் சேனல் and also Priya's Time with Kids Facebook page. See you again in another exciting creativity. Thank you all. Love you.